நாங்கள் வந்து என்னது விலைக்கு போங்க மோஸ்ட்லி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முள்வெளியில் வந்து கொடி வளர்ந்து கிடந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் பார்த்தேன். அந்த காயை பார்த்தோன்னே தான் தெரிஞ்சிச்சு இதுக்கு பேர் குரங்கு பழம். இது வந்து பார்த்திங்கன்னா இது எப்போவுமே ரேராலாம் நம்ம பார்க்க முடியும். அதுக்கப்புறம் இதில் வந்து எல்லாம் குருவியெல்லாம் சாப்பிட்டு போட்டுருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த செடியிலேருந்து எங்களுக்கு ஒரே ஒரு பழம் தான் கிடந்துருச்சு. இது வந்து சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்து எலும்புக்கும் பற்களுக்கும் ரொம்ப நல்லது. அது இல்லாமல் இந்த பழத்தை வந்து நாங்கள் 2 பேரும் ஷேர் பண்ணி அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டோம். நீங்கள் இந்த பழத்தை பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.